வணக்கம் மக்களே, இப்போ நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னா பட்டுக்கோட்டையே வந்திருக்கேன். பட்டுக்கோட்டைக்கு போற அளவுக்கு பெத்தாளாடா நீ அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையவே கிடையாது. இங்க மேடவாக்கத்துல இருக்க பாரம்பரியம் பட்டுக்கோட்டை காமாட்சி மிஸ் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட்டை ஏன்டா சூஸ் பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் இருக்கு. என்னன்னா பட்டுக்கோட்டையில இருக்க மாதிரியே அதே ட்ரெடிஷனல் மெத்தட்ல இந்த நாட்டுக்கோழியை நல்லெண்ணெயில குக் பண்ணி தராங்க. ஸோ அந்த டேஸ்ட் பண்றதுக்காக தான் நான் மெயினா இங்க வந்தது. அண்ட் இங்க கொத்து பரோட்டா அண்ட் கிள்ளி பரோட்டா, நூல் பரோட்டா இதெல்லாம் ஃபேமஸ் சொல்றாங்க. நூல் பரோட்டானா எப்படிடா இருக்கும், ஒருவேளை பரோட்டால இருந்து நூல் நூலா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் எனக்கும் தெரியாது. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நூல் பரோட்டா சாப்பிட போறேன். ஸோ இதை சாப்பிட்டுட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்கு அதையும் நான் சொல்றேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க கறி தோசை அண்ட் கீமா தோசை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் சொல்றாங்க. ஸோ இந்த மேடவாக்கம் சரௌண்டிங்லேயே வந்துட்டு இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும், இந்த கறி தோசை மெயினாக ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. எல்லாத்தை விட நமக்கு முக்கியமானது அந்த நல்லெண்ணெயில் குக் பண்ண அந்த நாட்டுக்கோழியை டேஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இங்கே மெயினாக வந்திருக்கோம். அது ஏன் நல்லெண்ணெயில் நாட்டுக்கோழியை வந்துட்டு பட்டுக்கோட்டையெல்லாம் குக் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டுக்கோட்டையில் ரொம்ப ஹீட்டாக இருக்கும் இல்லையா. ஸோ நாட்டுக்கோழியும் வந்துட்டு ஒரு ஹீட்டான சிக்கன் தான். ஹீட்டு சேர்ந்ததுன்னா அப்படியே பொங்கிரும், ஹீட்டு வெடிச்சிடும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நாட்டுக்கோழியை நல்லெண்ணெயில் குக் பண்ணி அவங்க சாப்பிட்றாங்க. ஸோ அதே பாரம்பரியமான மெத்தடு தான் இந்த பட்டுக்கோட்டை காமாட்சி மிஸ். ஸோ பாரம்பரியம் பேரே வச்சிருக்காங்க, பாரம்பரியம் பட்டுக்கோட்டை காமாட்சி மிஸ் இந்த ரெஸ்டாரண்ட்லையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த நல்லெண்ணெயில் குக் பண்ண அந்த நாட்டுக்கோழியோட டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நான் டேஸ்டிங் அப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம உள்ளே போவோமா? ஓகே, பெப்பர் சிக்கன். எஸ். ஸோ இப்போ பட்டுக்கோட்டை நாட்டுக்கோழி, ஐயோ இதை பார்த்தோன்னே ரோல் ஆகுது. எஸ், பட்டுக்கோட்டை நாட்டுக்கோழி வந்திருக்கு அண்டு பெப்பர் சிக்கன் வந்திருக்கு. ஸோ இன்னும் நிறைய சொந்தக்காரங்களாம் வராங்க. எல்லாரும் வந்த உடனே பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேவா? மட்டன் சிக்கன், மட்டன் சுக்கா, பிரான் சுக்கா, ப்ரான் சுக்கா, மட்டன் சுக்கா, ப்ரான் சுக்கா, பேரே கேட்கும் போது இருக்கா கிக்கா. வா. சிக்கன் தரகல், சிக்கன் தரகல், கரகரப்பு, சிக்கன் தரகல், தரகல் அப்படின்னா வெங்காயம் போட்டு சிக்கன் பிச்சு போடு. ஓகே, சிக்கன் தரகல். எஸ், பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். சிக்கன் கிள்ளி பரோட்டா. ஸோ சிக்கன் கிள்ளி பரோட்டா வந்தாச்சு. கிள்ளி ஆக மொத்தம், பட் வந்து சேம் ஸ்பெல்லிங் தான், கிள்ளி. ஓகே, எஸ், கிள்ளி பரோட்டா வந்தாச்சு. அடுத்து போக்கிரி பரோட்டா வருது. அப்போ போங்க. ப்ரான் இடியாப்பம் கொத்து, ப்ரான் இடியாப்பம் கொத்து. நெக்ஸ்ட் ஆன் தி வே சிக்கன் கறி தோசை. நம்ம கொஞ்சம் ஸ்பீக்கரு டவுனு, ஸோ அதனால கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க. சிக்கன் கறி தோசை. எஸ், சிக்கன் கறி தோசை வந்துருச்சு. நெக்ஸ்ட் என்ன வருது அப்படின்றத அப்படியே குடுக்குன்னு ஓடி போய் பார்த்துட்டு வாங்க. நூல் பரோட்டா. நூல் பரோட்டா நான் கீழே சொன்னேன் இல்லையா, ஆக்சுவலாக இந்த நூல் பரோட்டா அப்படின்றது இதுதான் அது.
சொல்கிற மாதிரி நூல் நூலாக தான் கரெக்டாக அப்படியே பிரிஞ்சு வராரு பாருங்க. இது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ப்ரான் ஆம்லேட், வாவ். ஸோ ப்ரானில் ஆம்லேட் செஞ்சு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன். ஸோ அதுதான் நான் மெயினாக என் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுறது என்னென்னா, இந்த ப்ரான் சுக்கா, ப்ரான் ஆம்லேட் அண்டு வந்து இந்த பட்டுக்கோட்டையில் பாரம்பரியமான அந்த நாட்டுக்கோழி இருக்கு இல்லையா, அதுவும் நல்ல நிலையில் செஞ்சது. ஸோ அதை தான் நான் மெயினாக 3 தான் ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு சீக்கிரம் அப்படின்னு இருக்கு. பட் இன்னும் சொந்தக்காரங்களாம் கொஞ்சம் வந்துட்டு இருக்காங்களா, அவங்களாம் எல்லாருமே ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுவோம். ப்ரான் தோசை. ஸோ இது ப்ரான் தோசை. இது ஆக்சுவலாக வந்துட்டு உள்ள அப்படியே ஸ்க்ரீனை தூக்கிட்டு பார்த்தோம்னா, வா, ப்ரானை வச்சு சும்மா அப்படியே செஞ்சிருக்காங்க உள்ள. எவ்வளோ ப்ரானை உள்ள ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இது ஸ்டஃபிங்கே வேற லெவலில் இருக்கு. எவரையும் ஒரு பிடிப்போம். அண்ட் இது எல்லாத்தையுமே மெயினாக வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இந்த டிஷ்ஷெலாம் ஆக்சுவலாக வந்துட்டு இந்த நூல் பரோட்டா அண்ட் வந்து ப்ரான் ஆம்லேட், இந்த ப்ரான் சுக்கா இதெல்லாம் இருக்கு இல்லையா, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா, இந்த மேடவாக்கம் பள்ளிக்கரணை சைடு எங்கேயாவது வந்தீங்க அப்படின்னா, டெஃபினட்டாக நம்ம பட்டுக்கோட்டை பாரம்பரியமான பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ்ஸில் வந்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ஐ திங்க் ஸோ அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட மாட்டேன். காமனாக கரெக்டாக சொல்லணும், அதுதான் நம்மளுடைய கோலு. ஏன்னா நம்ம வந்துட்டு பார்த்த உடனே எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குற உங்களுக்கும் போர் அடிச்சிடும், எனக்கு கொஞ்சம் உருத்தம் இல்லையா. ஸோ அதனால் எது எப்படி இருக்குது அப்படின்றத நான் ரியல் டேஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்களா, நம்ம சின்ன வயசுல வந்துட்டு டிராயிங் காம்படிஷனில் நம்மள மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்களுக்கு தெரியும், இந்த ஓவிய போட்டின்னு அப்படி வைப்பாங்க. அதில் வந்து இந்த இயற்கை காட்சிகள் சொல்லிட்டு ட்ரா பண்ணுவோம் இந்த டிராயிங் காம்படிஷன்லாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே நான் சின்ன வயசில் வரைஞ்ச படம் இதே மாதிரி தான் இருக்கும். நான் சின்ன வயசில் பண்ண டிராயிங்லாம் ஆக்சுவலாக வந்துட்டு நான் இப்போ காம்படிஷன் முடிஞ்ச உடனே அந்த பேப்பர்லாம் கசக்கி தூக்கி போட்டேன். அது பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் கழிச்சு இங்கே வந்துட்டு ஒரு டிராயிங்காக அது அப்படியே வாலில் இருக்குது. என்ன பண்ணுறது, நமக்குள்ளே இப்படி ஒரு திறமை ஒளிஞ்சிட்டு இருக்குது, நமக்கே தெரியாமல் போச்சு. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா வளரும் சந்ததிகளுக்கு வந்துட்டு இதுதான் விவசாயமா, கிராமம்னா இப்படி தான் இருக்குமா அப்படின்றது நம்ம ஓவியத்தை பார்த்து தெரிஞ்சுக்காம டைரெக்டாக வில்லேஜ்லேயே போயிட்டு அதுக்காக எஃபர்ட் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஸோ ஏதோ போகிற போக்கில் ஒரு பொது கருத்து சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லியாச்சு. ஸோ இப்போ நம்மளுடைய இலைலாம் நிறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னுடைய வயிறு நிறைய போகுது. அண்டு டியர் மக்களே, இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு முறையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் வயிறு நிறையும் தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே வந்துட்டு மெயினாக இந்த நாட்டுக்கோழி தான், இது வச்சதுலேருந்து என் கண்ணு உறுத்திட்டே இருக்குது. சீக்கிரமாக ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் பண்ண போதே இந்த பட்டுக்கோட்டை பாரம்பரியமான இந்த நாட்டுக்கோழி தான், அதுவும் நல்ல நீரில் குக் பண்ணுது. ஸோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி நான் அதான் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா இது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி ஒருவேளை இதோட டேஸ்ட் நம்ம நாக்கில் அப்படியே நாட்டி மாட்டிட்டு இருந்ததுன்னா இது எந்த அளவுக்கு ரியல் டேஸ்ட் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா. ஏன்னா நம்ம மெயின் வந்த கோலே என்னன்னா இந்த நாட்டுக்கோழியே டேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த நாட்டுக்கோழி தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக மெயினாக என்னன்னா இந்த நாட்டுக்கோழி வந்துட்டு எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வெந்திருக்கு அப்படின்றத நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். அண்ட் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ் அப்படின்றதையும் தெரிஞ்சிடும். ஸோ வந்து பீசஸ்லாம் தனித்தனியாகவே வருது. அண்டு மெயினாக வந்துட்டு என் கையில் கலர்ஸ்லாம் எதுவுமே ஒட்டலை. ஸோ வந்து இங்கே கலர்ஸ்க்கும் வந்துட்டு எதுவும் எசன்ஸ்லாம் ஆட் பண்ணல அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஸோ கலர்ஸ் அந்த ரெட்டிஷாக வரணும் அப்படின்றதுக்காக எதுவும் ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணலை. ஸோ இப்போது இந்த நாட்டுக்கோழியோட ரியல் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது காரத்துக்கு வந்துட்டு மெயினாக இந்த வரமிளகா தான். அண்ட் வந்து இந்த கருவேப்பிலை நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் வந்து நல்லெண்ணெயில் எவ்வளோ ஆயில் இருக்கு பாருங்கள். நம்ம நார்மல் இந்த சன்ஃப்ளவர் ஆயில் அதெல்லாம் கூட அதிகமாக சாப்பிட்டோம்னா பிரச்சனை. பட் இந்த நல்லெண்ணெய் வந்துட்டு அதுவும் இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி ஒரு நல்லெண்ணெயில் குக் பண்ண நாட்டுக்கோழி கிடைக்கிறது ரொம்ப ஒரு அல்டிமேட்டான விஷயம். ஏன்னா ஆல்ரெடி அங்கே சம்மர் சீசன் ஆரம்பிச்சு இங்கே பாருங்கள் அங்கங்கே பொங்கி போயிருக்கு இல்லையா.
ஸோ இந்த நாட்டுக்கோழி நல்லெண்ணெயில் பொரிச்சு இருக்காங்க. ஸோ இதை சாப்பிட்றப்போ ஓரளவுக்கு பாடி கூலாகும் தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த சம்மர் சீசனை ஜூஸ் குடிச்சு உடம்பை தணிக்கிறதை விட ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கோழியை நல்லெண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்டும் உடம்பு ஹீட்டை குறைக்கலாம். பட் நீங்கள் ஒன்றே கேட்பீங்க, சிக்கனு ஹீட்டு தானடா அப்படின்றப்போ இந்த மரச்சிக்கனில் தான் ஆக்சுவலாக இந்த நல்லெண்ணெயை ஆட்டினேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை முதல்ல சொல்ல மறந்துட்டேன், சாரி, மன்னிச்சு ஃபைன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்லெண்ணெயில் சாப்பிட்றப்போ வந்துட்டு டேஸ்ட் அல்டிமேட் தான். பட் என்ன ஒரு 4 வரமிளகா சேர்த்து போட்டாங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக காரம் இருக்கு. பட் ஓகே, நம்ம கூட குழந்தைங்க வராங்க, நமக்குன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. அடல்ட்ஸ் அந்த மாதிரின்றப்போ ஓகே, கரெக்டாக தான் இருக்கு. பட் வந்துட்டு நம்ம கூட யாராவது குழந்தைங்க கிட்ஸ் யாராவது நம்ம கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம சொல்லிடலாம் முன்னாடியே. ஏன்னா அதுவும் அவங்க வந்துட்டு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு இது வேணும் அப்படின்னா மீடியம் லெவல் ஸ்பைஸ் வர மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி தராங்க. நல்லெண்ணெயில் குக் பண்ண நாட்டுக்கோழி நல்லா டீப்பாக குக் ஆகிருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நார்மல் நம்ம பிராய்லர் கோழியோட எலும்பு கடிக்கிறப்போ வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ நாட்டுக்கோழி அப்படின்றப்போ வந்துட்டு எவ்வளோ ஹார்டாக இருக்கும் அதோட எலும்பு அப்படின்றது தெரியும். ஸோ இது லைட்டாக கொஞ்சம் தான் கஷ்டமாக இருக்குது கடிக்கிறது. ஸோ அந்தளவுக்கு நல்லா டீப் குக் ஆகிருக்கு. அதோட எலும்பு பாருங்கள். ஆக்சுவலாக எனக்கு இந்த எலும்பு கூட கீழே போடவே மனசு இல்லை. கிரைண்டர் மாதிரி ஃபுல்லாக அரைச்சி தள்ளணும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு டீப் குக்காக இருக்கு. அந்த நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு என் கையில் அப்படியே ஒட்டியிருக்கு பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லா டீப் குக் பண்ணி அந்த அளவுக்கு சூப்பராக பொரிச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் பிரதர், ஒரே நிமிஷம், நாங்கள் இது ரிவ்யூ பண்ணுறன்றதுக்காக இந்த அளவுக்கு பண்ணுறீங்களா இல்லை வந்துட்டு ரெகுலராக வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே இப்படி தானா? ஸோ எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே இப்படி தான். ஸோ பாருங்கள், இந்த பாரபட்சம்லாம் பார்க்குறதில்ல, இவங்க வீடியோவில் வரும் ஸோ அதனால் நல்லா பண்ணுவோம் அப்படின்றதுலாம் இல்லை போல். ரியலாகவே எல்லாருக்கும் வரவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சேம் டேஸ்ட்டை மாறாமல் கொடுத்துட்ருக்காங்க. ஐ திங்க் அதில் மிச்சம் மீதியாக நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. சார்மார்பா. ஸோ சிக்கன் தரகள் இதை எப்படி செய்கிறாங்க அப்படின்னு நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த தோசை ஊற்றுல அந்த தவாவில் இந்த சிக்கனை நல்லா பிரித்து போட்டு ஆனியன், கருவேப்பிலை, கொஞ்சம் மசாலா பொடி இது எல்லாமே ஆட் பண்ணி, ஆக்சுவலாக பாருங்கள் ஜீரகம்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரியல் டேஸ்ட், அந்த பாரம்பரியம் பேர் மட்டும் வைக்கல, ஃபுட்டுலேயே அந்த பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நான் இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்டல, அதுவும் இந்த சிக்கன் தரகள் இதுவும் தனி டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஒன்றோட ஒன்று வந்துட்டு மிக்ஸ் ஆகவே இல்லை டேஸ்ட்டில், தனித்தனியாக நமக்கு அப்படியே கோடு போட்டு காமிக்குது. இதாண்டா விஜய் இந்த டேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. அண்ட் வந்து நமக்கு சிக்கன் சாப்பிட்றப்பவே தெரிஞ்சிடும் இது பழைய சிக்கனா இல்லை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்களா அப்படின்றது. நான் இதை சாப்பிட்ட வரைக்கும் உள்ளே இருந்து ஹானஸாக சொல்கிறேன், ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு சிக்கனாக இருக்குது. ஏன்னா கடிக்கிறப்போ அது மெல்றதுக்கு வந்து பழைய சிக்கனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது சாப்பிட்றப்போ ரொம்ப ஒரு மாதிரி சவுட்னு அந்த நூல்லாம் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். பட் இது ஃபுல்லாகவே பீஸாக தான் உள்ளே போகுது. ஸோ அந்தளவுக்கு ரியலாக சூப்பராக இருக்குது. அது உள்ளே இறங்கியிருக்க அந்த மசாலா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதை பாருங்கள். வாவ், அடியில் எவ்வளோ பெரிய சிக்கன் பீஸை வந்துட்டு மறைச்சி வச்சுருந்துருக்காங்க, விட்டுருமா நாம. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கருவேப்பிலை இருந்திருக்கு இதுவும் சரி. ஒரு சிலர்லாம் வந்துட்டு கருவேப்பிலை போட்டாங்க அப்படின்னா ஃபுல்லாக அது பொரிஞ்சு ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த கருவேப்பிலை சாப்பிட்றது கூட ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. இந்த ப்ரான் ஆம்லேட் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த ப்ரான் ஆம்லேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரான் ஆம்லேட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டாக மடித்து அந்த ஃபேமிலியிலேருந்து பாதி பேரை பிரித்து இப்போ நம்ம அப்படியே மல்லாக்க பார்த்த மாதிரி உள்ளே அனுப்புகிறோம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நாட்டுக்கோழிலையும் சரி சிக்கன் தரகள்லையும் சரி இருந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பைசி இதில் இல்லை.
ஸோ வந்துட்டு இவங்க எந்த டிஷ்ஷுக்கு எவ்வளோ காரம் வேணும் அப்படின்ற மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த ப்ரான் ஆம்லேட்டு இங்கே பாருங்கள், அந்த ப்ரான் பீசஸ் வந்துட்டு உள்ள ஸோ வெறுமனே நார்மலாக ப்ரான் ஆம்லேட்னு சொல்ல, உள்ளுக்குள்ளே அந்த ப்ரான் வந்துட்டு அவ்வளோ பீசஸ் இருக்குது, குட்டி குட்டியாக அவ்வளோ பீசஸ் இருக்குது ப்ரான் பீசஸ்ஸு. ஸோ வந்துட்டு ஒரு ஒர்த்தான விஷயம் தான் 180 ப்ரான் ஆம்லேட்டு. இப்போ நான் சாப்பிட்றப்போ ஃபஸ்ட்டு பல்காக எடுத்து போட்டேன் இல்லையா, இப்போ இந்த கொஞ்சம் பீஸ் மட்டும் எடுத்து போட்டதில் எனக்கு நிறைய அந்த ப்ரான் பீசஸ் தான் பல்ல தென்படுது. அண்ட் அந்த ப்ரான் வந்துட்டு சாப்பிட்றது நல்லா சாஃப்டாக வேறு இருக்குது. மெயினாக இந்த ப்ரான் ஆம்லேட்டில் ஸ்பைஸியாக அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. ஸோ குழந்தைங்களுக்கு டெஃபினட்டாக தைரியமாக கொடுக்கலாம். குழந்தைங்க காரு அப்படின்ட்டு வாயிலே வண்டி ஓட்ட மாட்டாங்க. செம்மையாக இருக்குது. இன்னும் ரொம்ப மெயினாக நமக்கு பிடிச்ச டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரான் சுக்கா சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த ப்ரான் சுக்கா எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரான் சுக்கா வந்துட்டு சுக்கா டேஸ்ட்டும் இருக்குது. அண்ட் வந்துட்டு எனக்கு சாப்பிடும்பொழுது இந்த ப்ரான் புட்டு இருக்குல்ல, ஸோ அந்த டேஸ்ட்டும் கொடுக்குது. சொல்லப்போனால் 2 in 1 மாதிரி இருக்குது. இதுலேயும் பாருங்கள், அந்த கருவேப்பிலை வந்துட்டு எந்த அளவுக்கு நிறைய போட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு கருவேப்பிலை சாப்பிட்றது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்றது முடி இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா கருவேப்பிலை சாதாரண ஒரு நார்மலாக சும்மா சமையல் அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது அப்படின்னு நினைக்க வேண்டாம். கருவேப்பிலையில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. தரமான சம்பவம் இந்த ப்ரான் சுக்கா, அல்டிமேட்டு. ஆக்சுவலாக இதுலேயும் வந்துட்டு அந்த அளவுக்கு ஸ்பைஸியாக இல்லை, மீடியம் லெவல் ஸ்பைஸியாக தான் இருக்குது. ஸோ வந்துட்டு இதுவும் குழந்தைங்களுக்கு டெஃபினட்டாக நம்பி கொடுக்கலாம். ஸோ மேடவுக்கு வந்தீங்கன்னா இந்த பாரம்பரிய பட்டுக்கோட்டை காமாட்சி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு முறை விசிட் பண்ணுறது தப்பே இல்லை. உங்கள் குழந்தைங்களுக்கு டெஃபினட்டாக இந்த ப்ரான் சுக்காவும் இந்த ப்ரான் ஆம்லேட்டும் கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் இப்போ எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஸோ இதில் வெறுமனே இந்த வரமிளகாவை தான் கிள்ளி போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட காரம் தான் அதில் டீப்பாக இறங்கியிருக்கோ தவிர மற்றபடி வேறு எதுவுமே அதில் அடிஷ்னலாக காரத்துக்குன்னு எதுவும் யூஸ் பண்ணல. ஸோ அதுக்கு எனக்கு நல்லா தெளிவாக தெரியுது. பட் இருந்தாலும் நாட்டுக்கோழி இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம், ஏன்னா அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த நூல் பரோட்டா எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நூல் பரோட்டாவுக்கு சேர்வா வரப்போகுது. அண்ட் இங்கே சேர்வா வந்துட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி அண்டு நாட்டுக்கோழி குழம்போட கிரேவி இருக்குது. ஸோ இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு கிரேவி கொஞ்சமும் மட்டன் கிரேவி கொஞ்சமும் டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இவங்க 2 பேரையும் ஒரு டிவைடர் போட்டு தனியாக பிரிச்சுருவோம். நூல் பரோட்டான்னு இவங்க சும்மா பேர் வைக்கல போல, உண்மையாகவே அப்படியே அந்த நூல் கணக்காகவே எவ்வளோ லென்த்தாக வந்துருக்கு பாருங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இதுலேயே வந்துட்டு காரம் அந்த அளவுக்கு இல்லை எனக்கு. அண்ட் வந்து இது பரோட்டா அடிச்சிருக்க விதம் சரி, பரோட்டா வெந்திருக்க விதம் எல்லாமே செமையாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அந்த கார்னரில் கொஞ்சம் முருகலாகவும் உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. பிகாஸ் எடுத்து பரோட்டாவை எடுத்து மெல்லும் பொழுது கொஞ்சம் கிறிஸ்பியாக முறுக்குன்னு இருந்துட்டு உள்ளுக்குள்ளே அதுக்கப்புறமா சாப்பிட ரொம்ப சாஃப்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் 2 பரோட்டா சேர்த்து சாப்பிடலாமா அப்படின்றது தோணும். இங்கே எனக்கு அந்த ஃபீல் தான் கொடுக்குது. பிடிச்சல்ல, எஸ். ஏன்னா நமக்கு சாப்பிடும் போதே தனியாக தெரியும் இது வந்து கடையில் வாங்கி போடுற மசாலாவா இல்லை வந்துட்டு ஹோம்மேடு மசாலாவா அப்படின்றது. ஸோ இது நான் மட்டும் சொல்ல, இங்கே வேலை செய்கிறவர்கிட்டே தான் நான் கூப்பிட்டு தான் கேட்டேன். ஸோ நம்ம என்ன பேசிட்டு அப்படின்றதுலாம் அவருக்கு தெரியாது. அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தார். போகிறவரை கூப்பிட்டு கேட்டதுக்கு அவர் எடுத்தோடனே சொன்ன பதிலாக தான், இல்லை இது கடையில் வாங்கலை அப்படின்றத கரெக்டாக சொல்லிட்டாரு. கஸ்டமருக்கு வந்துட்டு அவங்க கொடுக்குற காசுக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் வந்துட்டு அந்த பேரில் என்ன வைக்கிறாங்களோ அதை அவங்களுடைய கிச்சன்லேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க ஐ திங்க் ஸோ. ஏன்னா வந்துட்டு மசாலா எல்லாமே வந்துட்டு அந்த ரியல் டேஸ்ட் இருக்குது. ரியல் டேஸ்ட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்ம ஹோம்மேட் பண்ணால் மட்டும்தான் அந்த ரியல் டேஸ்ட் கிடைக்கும். எஸ், ஊரில் எங்கள் பாட்டி கையால் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
ஸோ ஏன்னா அவங்களும் வந்துட்டு அந்த சிக்கன் நார்மல் சிக்கன் வைக்கிறதே வந்துட்டு இந்த உடச்சிக்கல்ல அப்புறம் வந்துட்டு அது கூட இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட் வைப்பாங்க, அது பேர்லாம் நமக்கு சரியே தெரியல. அண்ட் வந்து இந்த தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்துட்டு இதில் ரியலாக அந்த ஃபீலே அப்படியே இருக்குது. இப்போது மட்டன் கிரேவியை போட்டு பேலன்ஸ் இருக்க பரோட்டாவுக்கு பை பை சொல்லி உள்ள அனுப்புவோம். நாட்டுக்கோழி கிரேவி யூஸ் பண்ணி வந்துட்டு நம்ம பரோட்டா கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோம். இப்போ மட்டன் கிரேவி யூஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். இது அந்த மட்டன் கிரேவி கொஞ்சம் இதில் போடுங்க. ரெகுலராக அந்த நாட்டுக்கோழி விட இந்த மட்டன் கிரேவி ஒரு டம்ளர் தனியாக கொடுத்தா கூட நான் உட்காந்து குடிச்சிட்டு போவேன். ஸோ அந்தளவுக்கு காரம்லாம் ரொம்ப பெருசாலாம் கிடையாது. இந்த மட்டன் வெந்திருக்க விதம் தான் எப்போவுமே மீட் சாப்பிட்றப்போ வந்துட்டு அது வெந்திருக்க விதம் பார்த்தாலே அது தெரிஞ்சிடும். ஸோ எந்த அளவுக்கு அது குக்காக இருக்குது அண்ட் அது ஃப்ரெஷ்ஷான மீட்டா இல்லை வந்துட்டு பழைய மீட்டை ப்ரிசர்வ் பண்ணி தராங்களா அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிடும். ஐ திங்க் இதுலேயும் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நம்ம மீட் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும், பட் அதோட ஃப்ளேவர் வந்துட்டு கண்டினியூஸாக அப்படியே இருந்துகிட்டே இருக்குது எனக்கு சாப்பிட. இந்த இடத்துல நான் என்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். ரீசன் என்ன, இந்த மட்டன் பீஸை நானும் ரொம்ப நேரம் கட்டிக்கிறேன். உள்ளே இருந்து அந்த மசாலா வருதை தவிர அந்த எலும்பு உடைய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக கிடச்சா என் பல்லு தான் உடையும் போல. அண்டு நமக்கு வந்துட்டு ரொம்ப நேரமாக வந்துட்டு ஒரு கிஃப்ட் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு இவர். இப்போ நம்ம ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி அந்த பார்சல் அப்படியே ஓப்பன் பண்ணோம்னா இந்த உள்ள இந்த கிள்ளி பரோட்டா எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். எஸ், நல்லா சிக்கனில் ஊறி இருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு அந்த கிள்ளி பரோட்டாவில் வந்து கிரேவி நிறைய ஊற்றிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நேரம் அது அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். பரோட்டா சாப்பிட்றதுக்கே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அண்ட் வந்து சிக்கன் பீஸ் இன்னும் நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பீஸ் அதில் இருக்குல்ல மசாலா எல்லாமே இறங்கி அந்த அளவுக்கு இந்த வாழை இலையோட சாரெலாம் உள்ளே இறங்கி டேஸ்ட் 100% இருக்குது, 200% மாறும். ஸோ இப்போ இந்த கிளி பரோட்டாவுடைய டேஸ்ட் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ வந்து இதில் எத்தனை பரோட்டா வச்சுருக்காங்க, 1 2 பரோட்டா வச்சுருக்காங்க. அந்த 2 பரோட்டாவுக்கு நடுவில் அவ்வளோ ஸ்டஃபிங் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் மெயினான விஷயம் என்னென்னா எல்லாமே வந்துட்டு ஹோம்மேட் மசாலா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு டிஷ்ஷோட டேஸ்ட்டும் தனித்தனியாக தெரியுது. இந்த பரோட்டாவை வந்துட்டு பிக்கிறதுக்கும் சரி அண்ட் வந்து சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப ஹார்டாகவே இல்லை. ஸோ இந்த கிளி பரோட்டாவை நான் ஃபஸ்ட் ஃப்ளோர் காலி பண்ணி முடிக்க போகிறேன். பெப்பர் சிக்கன், எஸ். ஸோ இது இந்த பெப்பர்ன்றப்பவே வந்துட்டு எந்த அளவுக்கு ஸ்பைஸியாக இருக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ இதை எந்த அளவுக்கு செம்மையாக வெந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ உள்ளுக்குள்ளே பாருங்கள், இந்த ஃப்ளஷ் வந்துட்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்றது. ஃப்ரெஷ்ஷு எப்படி அடிக்கடி வரும் அந்த மாதிரி தான். ஸோ இந்த சிக்கன் வெந்திருக்க விதம் பாருங்கள், அசால்ட்டாக பிரிக்க முடியுது இந்த சிக்கனை. ஆக்சுவலாக இந்த பெப்பர் சிக்கனோட ஃப்ளேவர் வந்துட்டு அடி மட்டம் வரைக்கும் இறங்கியிருக்கு. அந்த பெப்பரோட டேஸ்ட் அப்படியே நமக்கு ரியலாக தெரிஞ்சிட்டே இருக்கு. ஆக்சுவலி இந்த பெப்பர் சிக்கனில் எவ்வளோ ஆயில் இருக்குது பாருங்கள். ஆயில் ஆட் பண்ணுறது நல்லது தான், ஏன்னா நாட்டுக்கோழி கறிலையும் வந்துட்டு ஆயில் நிறைய யூஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோன்ட்டு அதை அடித்து சொன்னாங்க. இதில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, பட் ஆனால் இதுலேயும் நிறைய ஆயில் இருக்குது.
ஸோ நான் எல்லா மெனுவும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அண்ட் உங்களுக்கு வரப்போ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இதில் கொஞ்சம் ஆயில் கூட தான். ஸோ கரெக்டாக நம்ம எடுத்துக்கிற உணவு அதோட அளவு கரெக்டாக இருந்தாலே நம்ம ஆயில் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு நான் இந்த கறி தோசை டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ கறி தோசைக்கும் நான் மட்டன் கிரேவி யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா மட்டன் கிரேவி அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மட்டன் மட்டன் அப்படின்னு சொல்கிறப்பவே பாருங்கள் எவ்வளோ பெரிய பீஸ் நமக்காக வந்திருக்கு. இது நாட் ஒன்லி மீ, வந்தால் உங்களுக்கும் இதே மாதிரி தான் கிரேவியில் பெரிய பெரிய பீஸஸாக வரும். ஸோ வந்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த கறி தோசையில் தோசை நைஸாக வச்சு 2 லேயராக போட்டிருக்காங்களா என்னன்றது தெரியல. உள்ளுக்குள்ளே பாருங்கள் அந்த கறியோட ஸ்டஃபிங் உள்ளே இறங்கியிருக்கு. கறி தோசை எப்படி இருக்குது அப்படின்றத சொன்னேன். அண்டு இந்த பாரம்பரியமான பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ்ஸில் ப்ரான் தோசைன்னு ஒன்று கொடுத்தாங்கல்ல, இந்த ப்ரான் தோசைக்கு அந்த ப்ராணமே போயிட்டுருக்கோம். ஸோ அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. இப்போ நம்ம இந்த ப்ரான் தோசை எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். எஸ், நமக்கு இது அடிஷ்னல் கிரேவிலாம் எதுவுமே தேவையில்லை. இதுக்குள்ளே வச்சுருக்க இந்த ப்ரான் ஸ்டஃபிங்கே போதும். ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்தோம்னா, ப்ரான் தோசை இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்க. ப்ரான் வெந்திருக்க விதம் ஆசமோயா. ஸோ இவங்களெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு ஆனால் எனக்கு மனசே வரல. அந்த ப்ரான் தோசையில் நான் முன்னாடி பெப்பர் சிக்கன் சொன்ன மாதிரி ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ அதே மாதிரி தோசையில் எதுக்கு அவ்வளோ ஆயில் அப்படின்றது எனக்கு புரியல. ஸோ தோசையிலையும் ஆயில் நிறைய இருக்குது, பட் ப்ரான் வெந்திருக்க விதம் செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நமக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம சொந்தக்காரர் யாருன்னா ப்ரான் இடியாப்ப கொத்து. இதுதான் கடைசியாக நம்மக்கிட்ட இருக்க சொத்து. ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இதுலேயும் இந்த வரமிளகா பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்க. ஸோ காரத்துக்கு நான் ஆக்சுவலாக இதெல்லாம் ஆயில் நிறைய இருக்குது அப்படின்ற மைண்ட் சொல்கிறேன். ஆனால் பட் இதில் காரம் ஒரு ஃபுட்டில் காரம் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ அதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மசாலாஸ் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. கடையில் விற்கிற மசாலாஸ் காரத்துக்குன்னு தனியாக வாங்கி நிறைய எசன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க இந்த வரமிளகா தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பேரே வச்சுருக்காங்களே பாரம்பரியம் பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ அந்த பேர் எங்கேயுமே விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பாரம்பரியத்தை அவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த ப்ரான் இடியாப்பம் கொத்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இது வெந்திருக்க விதம் எவ்வளோ உதிரியாக கொட்டுது. நான் இதை வாங்கி வச்சு இவ்வளோ நேரம் ஆகுது. ஆக்சுவலாக இன்னமும் ட்ரை ஆகாமல் அதோட ஜூசினஸ் உள்ளுக்குள்ளே அப்படியே இருக்குது. அந்த இடியாப்பத்துக்கும் இந்த ப்ரானுக்கும் தரமாக இருக்குது. இதில் இத்தனை வரமிளகா இருந்தாலும் ஸோ குழந்தைங்களுக்கு நம்பி இந்த ப்ரான் கொத்தாக இருக்கட்டும், ப்ரான் இடியப்பம் கொத்து அண்ட் இன்னொன்று சொன்னல அந்த ப்ரான் ஆம்லேட்டு இதெல்லாம் நம்பி வாங்கி தரலாம். ஸோ குழந்தைங்களுக்கு ஏற்ற டிஷ்னால் டெஃபினட்டாக நான் இதை ப்ரிஃபர் பண்ணுறேன். அண்ட் வீடியோ பார்த்துட்டு மை டியர் மக்களே, ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெஸ்டாரண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் எதை வேணாலும் சரி அண்ட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபுட் இது எல்லாமே எங்கே கிடைக்கும், எவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி இந்த சரௌண்டிங்கில், இந்த மேடவாக்கம் சரௌண்டிங்கில் இல்லை பட்டுக்கோட்டை பாரம்பரியம் பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ் எங்கே இருக்கோ அந்த சரௌண்டிங்கில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டெஃபினட்டாக இந்த வீடியோ எனக்கு மச்சான் அங்கே போனால் டெஃபினட்டாக இந்த ப்ரான் சுக்கா அண்ட் இந்த நாட்டுக்கோழி நல்ல நிலை பொரிச்ச நாட்டுக்கோழி, ஸோ இது எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி ரெஃபர் பண்ணி இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
அண்ட் இதுங்க வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாகவே விஜய் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் ஃபீல் ஆச்சு அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். வேற ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டோட நல்ல ஹோட்டலோட நல்ல ஃபுட்டோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் வித் மீ. நான் உங்கள் விஜய். பாய்.